से कुर्सी का मेरुना और सिलुवे ले मरीता अब उधर सा जीवित है दुन्ना इंगले कहा जीवन ही करता उन्मान से के रतु पहतिल ले मैं मुलु लोके म जीवत हुनु जीवत पिन मतु जीवत पिन सेल्लंगम गलवांटे ने रुदीरें पमनाई और सुवपने रमान रत्तम वाल्द दान वाल्द कुंडी रिकन वाल पोना ना जनंगल का ए रुदीरे प्रकाश रफत करन सहमत अनक मनुष्य पमिन मिदेंटे अदे पेसने इल्ला अड़तले इम जनंगल रचिको पड़ुवार हुए स्वर्गे वेड़ वसन्नाव सर्व बलदारी देवी पियाननी ओबट अनेक वारयक स्तुति वेवा मे सवस वेलाव निसा பரலோகத்திலே வாசம் பண்ணுகிற உன்னதமான ஆண்டவரே இந்த மாலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் வஹான்சேட அப்ப சுவாமினி ரஸ்கிரீமட சங்யாவக் தென்ட ஒபட சுவாமினி பரமார்த்தයක් තිබෙනවා ඒ பரமார்த்தය எலிதரவ වෙන පිණිස අපි නොයවසිල්ලෙන් ඔබගේ அபிமுகේ ඔබගේ යටහත් දරුවන් හැටියට බලා සිටිනවා ஆண்டவரே நீரங்களை கூட்டிச்சேத்தை காண ஒரு தோற்றம் ஒரு நோக்கம் உண்டு ஆகவே இந்த மாலை வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் அதுக்கு கீழ்ப்படுகிறோம் ஆண்டவரே ஒப தன அவட கதாகல மேனவ இப்போ நீரங்க கூட பேசுவீராக உபகே பலே எவ மேனவ உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவீராக பிரகாஷவ மேனவ வெளிப்படுவீராக எலிதரவ மேனவ வெளிப்படுவீராக ஹங்கேவ மேனவ உணர்த்துவீராக உத்தரதுன மேனவ பதில் கொடுப்பீராக இயேசுஸ் வஹான்சேகம நாமேனிசாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென் ஆமென் හොඳයි අපි වාඩි වෙමු. හැලදී නංගල අමරඳු ගලුවෝ. සියලු ගෞරවයත් මහිමයත් දෙවියන් වහන්සේට අත් කර දෙනවා. එල්ලා කණමුම් මහිමන් තුදීන් දෙවණ කුරියදාහටුම්. අද දවස ඉතා යහපත්ව ගෙවෙමින් තිබෙනා වූ දවසක් මක්නිසඳ ස්වාමින් වහන්සේ මහද්දේ සිදු කරමින් සිටිනවා අදෘශ්‍යමානව. නමුත් මතු කාලවල අපි එය අපේ ඇස්වලින් දකින්නට යනවා උන්වහන්සේ කරන බල සම්පන්න දේවල්. இன்றைய நாள் முழுதும் அவருடைய சமூகத்திலே தேவ ஜனங்களுக்கு இருக்கத்தக்கதான பாக்கியத்தை தந்தார் அதே வண்ணமாக அதரிசனமான காரியங்களை காணத்தக்கதாகவும் தேவன் எதிர்காலத்திலே கிரியை செய்ய போகிறார் සුභාරංචි හාස්කම් දේවමහන් වාරයක් අපි ප්‍රාර්ථනා කරමු අද දවසේ මස්ථානේ ස්වාමීන් වහන්සේගේ දාසයා ගොස්සිරිනෝ උන්වහන්සේ ඊට වඩා බලවත් දේ කරමින් හෙට දවසට ස්වාමීන් වහන්සේ බොහෝ දේ සිදු කිරීමට උන්වහන්සේගේ අභිප්‍රාය තව වැඩි කරන්ටයි කියලා. ඉන්දේ නාලිලේ වෙලිවේරේ ඉන්නාන එංගලුලේ ක්ලච් ඡවයිලේ සූහමලිකම අත්පුත ආරාධන නඩන්දු කොണ്ടിരിക്കുന്നது එංගලුලේ තලමේ පූදරෝල් අංගේ පංගු පිටුගෙන්දාන් ආහවේ අවතිලෙන් දෙවුන් පෙරදාන කාරින්ගලේ චෙය වණ්ඩුම්. දෙවෙනුව මේ අවුරුද්ද මුළුල්ලේම විශේෂිත යාක්ඥාවක් සිදු වුණා පැය 8ක් 50 දෙනෙක්ින් සමන්විත එයට කැපුණු සියලු දේව කැතිවරුන්ට ඒ සියලු කණ්ඩායම් වලට මා විශේෂ ස්තුතියක් උද කරනමක් නිසා දුන්නේ මැදිහත්කාරකම කළේ සභාවේ මතු කාලයට ස්වාමින් වහන්සේගේ සැලැස්මේ චරිතයක් ස්වාමින් වහන්සේ බිහි කරන පිණිස දෙවන් එදිරිහලතලේ අවුරුදු තිටත වෙලිපඩතුම්படியாக දෙවනකහ දෙව සමූහතිලෙන්ද 8 මිනි නේර ජවංගලින්නාල ඒරෙඩකපටது அதிலே பங்குபெற எல்லாரிக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன் අද විශේෂයෙන්ම මේ දවස දෙවියන් වහන්සේ ඉදිරි අපි සටහන් කරපු දවසක් මොකද දෙවියන් වහන්සේ යම් විශේෂ දෙයක් කරන්නට අද දවසේ උන්වහන්සේ මීට සති දෙකකට ඉහත උන්වහන්සේ කතා කර තිබෙනවා එම නිසාම කියන්න කැමති මෙම ස්ථානයේ අද රැස් වී සිටින කිසිවෙක් වැරදීමකින් නොවේ උන්වහන්සේට සලස්මක් ඇති පැයක හරි වේලාවේ හරි මිනිස්යෝ දෙවියන් වහන්සේ කැඳවලා තිබෙන දෙවන කුරු තුට්ටම இருக்கின்றது எனவே இந்நாளிலே தேவன் அவருக்கு பிரியமானவர்களை இந்நாளில் கூடிச்சேத்திருக்கிறார் இதற்காக தேவன் இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக தேவன் வெளிப்படுத்தின காரியங்களை இந்நாளிலே தேவன் எங்களுக்கு பேச போகின்றார் நிமுதிர பிரதம மாதையாக කියන්ටනවා தேவன் වහන්සේ හඟවපු ඒ තමයි මේ වර්ෂයේ අවසාන දින 14 15 වැනි කාලවල් இத்தாமத்ம லோகய கலமனசுலு காலேகட அதுல் கரண்ட யன்னே என்றால் இந்த வருடத்தின் கடைசி நாட்களாகிய 14ஆம் 15ஆம் நாட்கள் தினமானது இந்த உலகத்தை அல்லது தேசத்தை கலங்கடிக்க கூடிய ஒரு நாட்களாக இருக்கின்றது லங்காவ கலம்பீமென் அவுருத் இவர கரண்ட யனவா கலம்பீமென் அவுருத் லபண்ட யனோ இந்த இலங்கை தேசம் என்பது கலக்கத்தோடு வரத்தை முடிக்கவும் கலக்கத்துடனே வருடத்தை தொடங்கவும் போகின்றது ஹோய்ம கலகவத் நொதக்குவாவ் யக்ஷயாகே பலய මිනිසුන් අතරේ භයානක වියඋල කරන්නට යනවා එමෙන්ම දෙවියන් වහන්සේගේ උදාස උන්වහන්සේ ලෝකේ විවිධ රටවල්වල වගුරමින් ස්වාමින් වහන්සේගේ ලකුණු වලින් උන්වහන්සේ සෙනගට උන්වහන්සේගේ තිබෙන අධිකතර කෝපය උන්වහන්සේ පෙන්වන්නට යනවා
Natkale, Satanan, Belamaha, the Sangale, Kirise, the Kundirikanan, Adivanamaha, the Rude Kopa, Kinankuda, the Bumile, the Sangale, Paludangal, Utra Patikundirikundu. Messiala Made, Sabaha Provesam Ventura. Vela to Matilim Kuda, Sabiana the Mium, Echerikia, he recovered. Mamisad Unvan Sege, Asata Itamatma Sami Patama, Janakotase, Unuhasa Sabah. Erendal, the Rude Kandalke, Rira, Hirikanana, Mihamukiama Kutama Hirikan, the Sabay and Badu. Sabaha Koilesakavat. Anuana de Nokota, Nitara de Vele, Devian Vahansege, Labina Praknya Vin Hasirentat, Katakarantat, Ewagema, Kriatmakaventat, Sabahava, Stirava, Kalpanavan Malajivat, Yutuadibeno. Sabe and Buddha, Apollon, Devon Kumbadaha, Putinamana Karingala Sayada Vandamaha, Devudu Kiriwe Petra, Devon Kangul Kumbadaha, Nanmira the Chehinda the Hirikabundum. Api, Mita Sati Dekotapaman, Iata Api Aram Bakala. Devian Vahansa Idriye Yamkisi Visheshita Padamak Ethamai Swamin Vahansa Aiti Kotasamana Dasa Neka Manushya Denne Ay Irandu Varangal Kumunbadaha Nangal Arambitum Katarike Piriyamana Kariyamayirikundana Dasam Paham Enbadai Adirat Kaha Devanakku Manidargal Kodukkavendum Ma Geunu Sati Deka Saranisha Gathakaranteno And the Irande Kari, Irande Varatal Nadana Karingale, Ungul Churuka the Children Rain. Dasa Neka Devian Vahansege Illi Maknovi. Dasam Baham in Bodu, Durban Kurt or Karia Mala. Devian Mase Porondu Pita Kandavaga, Tau Abraham Tamage, Jivite, Mona de Labuat, Ota Kissi Truptiak Motibicha Paika, Lodge Vinashe, Evagame, Onge Bedim, Mema Dutukala, Abraham, Siakamatin, Sialin Dasa Negadimoto Hotindugala. தேவனால் அழைக்கப்பட்ட மனிதனான ஆபிரகாம் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக இருந்த போதிலும் கூட அவன் அமைதி இழந்தவனாக காணப்பட்டான் எனவே அவனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது லோத்துடைய பிரிவு அவனுக்கு ஏற்றான அழிவுகளை காணும் பொழுது தேவனுக்கு இரு தசம்பாகத்தை கொடுக்க வேண்டும் என்று அவனுடைய உள்ளத்திலே எண்ணப்பட்டது இனானதுருவை ஓகே முன்னபுரக்கன யாக்கோப் ஓகே ஜீவிதே ஓ சியல்லன் தசென் எனக்கு தன்ன நவத தேவன் மகாசர் ஓன் கியூசும் துன்ன அதன் பின்பு அடுத்த தலைமுறையாகிய அவனுடைய பேரனாகிய யாக்கோப் என்பவன் கர்த்தரோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறான் ஆண்டவரே Kerekilan, Yawatil Nanumak, the Sampan Chalutuin in Ray. Makalpana Kala, make Charita Dekagan, Madak Gamur and Gunus Sativel Tavada. In all in the Irende, Nabarale Kuritum, Karandavarangal and Parkal and Ninchito Alamaha Parkalam in an Anuri. Dedanam Dasa Nekadime, Hangi Mahunta Palavin, Adika Vedanamed. In all, our little in the Sampan Koruka Vandamindan, Enda Nede, our poor out of Tukulikin the Neratili. Makmisa, the own Torah and Lebu Namu, the own Gijivite, Devian Masak, Kamat to see the Novima. Aunt Vedanava Madhye Devian Mahasa Seeker and Gata. Devan, our Terendu in the Bodil and Kuda, our Terendu on the Lekana, Kading of the Walker and Nirebe Ravale, our own Erikum Puruzani, our Tirmanikin Rahul. In Arthur Yakov, Gedarwan, Gotrodola, Swami Devian Mahasa Genava, Misara Deshater. Adika Sagata Kalekadi. In Al Kodia Panjan de Satel Patapudu, Durban, Yakomede Sandra, Panir and the Kotiratare, Ehdu de Satekundubanda. Ethan Padan owned Audu Harasi, Tiakapamana Kaleak, Sialu Devian Mahansege Samadatavian. And Nat Kalile, our Nanu Tumpadu Red Halamaha, Durban, Tudor, Devalahakan Patahul. Amatakavi. Marandu Atharadama Kayuda Patu Jivatuna Valdarhul Porandu Saita Wakutata Devian Mahasa Noda Jivatuna Anal Devane Visuasika, the one Namaha Jivitahul. If it is Devian Mahasa Tindukala, Me Senegama Tora got to Namudon Mavadanine. And Apul Durban Neta, Durban Nan Vergale, Tirindu under the Podilum, our Lenekate on a wall with Ilan, but they do one Purindu Hunda. Imanisa, Mama Mohun Madiata, Evantiana Mage, Galavi, Me Salasma. ஆகவே அவர்கள் மத்திலே இன்னொரு ரட்சிப்பின் செய்தியை நான் அனுப்ப வேண்டும் என்று தேவன் எண்ணினார் அவங்கே முரக சீம் மத்திய தேவன் மோசே மோசேவனு லேபுவா அவர்கள் கூக்குரலிட்டு கொண்டிருக்கும் பொழுது தேவன் மோசேயை அங்கே அனுப்புகின்றார் மோசேஸ்கே யுகே ஆரம்பவுனா The மோசேனுடைய காலம் தொடங்கியது ஏ யுகே விவஸ்தாவின் மனுஷ்யாவ பாலனே கலா அந்த காலம் என்பது நியாய பிரமாணத்தின் காலமாக ஜனங்களை நடத்தினது நீதி தேவன் மோசே ஆபிரகாம்கே கியூசுமட கரு கர உன்வாசகே சிததுல திமுனா ஆஷாவசா கெமத்த Vivastava Tulin Aknyava Kota Swami Nuhase Toraga to Manusha Dunuhase Dindagata Ankan and Nat Kalile, Durban, Abram Sidano, Run Padikan, Neukurundu, Tamud Janangal Matile, Sailbada Turinginar, Ada Davase Apikataga and Diane, Herda Sashke Yuge Avasanavi, Vivastava Yuge Avasanavi,
கருணாவே காலே நவ கிவுசுமுத்துல இயேசு சுவாசே தசைன்னு தீமட்ட கீவாது நெத்துக்கின வச்சனே சிட்டு நாங்கள் மனசாட்சியின் காலத்தை பார்த்து அதன் பின்பு நியாயப்பிரமாண காலங்களை பார்த்து அதன் பின்பு புதிய ஏற்பாட்டின் காலமாக கிருபையின் காலத்திலையும் கூட இயேசுமானவர் அந்த தசம்பாத்தை அங்கீகரித்ததாக நாங்கள் பார்க்கிறோம் இயேசு சுவாசே தசைன்னு தீமட்ட கெளின்ம நியோக கல அவஸ்தாவக் பைபிளை அப்படி சொல்லிட்டேனோ நாங்கள் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த தசம்பம் கொடுக்க வேண்டும் என கட்டளையாக கொடுக்கின்றான சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்க போகிறோம் லூக் சுபாரஞ்சே கொலோசுனி பரிச்சேதி 42 வச்சனே நாங்கள் லூக்கா சுவிசேஷம் 11 அதிகாரம் 42 வசனத்தை நாங்கள் வாசிப்போம் அது தாமசே நவ கியூசும அப்படி தேரும் கண்டேனோ பரணி கியூசும துள்ள திபென்னாவ் அத்தம் ராஸ் பிரகாசமுனு கிரமைய ரிஜுவ தசேன்னக கியன வச்சனே ஏ துள சங்கவி சா ஹரகன் வீ திபெனோ நிமுத் ඒක එලිදරව් වීම සිදු කරගන්නට විවස්ථාවේ කාලය සමග අපි ගමන් කරමින් තමයි නව කිසුම තේරුම් ගන්න ඕනේ. එහෙනම් පළේ පාඩලේ කොටකපටාන ඔවරි කට්ටලෙගලම් පුදියේ පාඩලේ ඉඳ පොදිනු කුඩ. නාංගල් න්‍යාය ප්‍රමණත්තෙන් උදාහරණත්තේ නාංගල් කාටි අදට කුඩාහ පුදියේ පාඩලේ ඉගෙන කාරින්ගලේ නාංගට කැටිකුල වෙන්නී ඉරිකිනු. මේ ලෝකේ සුද්ධව බයිබලයේ කියන වචනය පාවිච්චි කළාම ඒට අඩංගුයි பரணி யூசுமசா நவ யூசும தேகம பரிசுத்த வேதாகம் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டுமே அந்த கட்டளைக்குள் அடங்குகின்றது பரணி யூசும துல திபென்னாவ் காரணா சம்பூர்ணத்தேட பத்கிரீம நவ யூசும துல சித்தவென்னே பழைய ஏற்பாடு சொல்லப்பட்டான ஒவ்வொரு காரியங்களும் நிறைவேறுவது புதிய ஏற்பாடு காலத்தின் மூலமாகவே இருக்கின்றது ஏ தேவியன் மகன்சே மே தேவியன் மகன்சே அதும் தேவன் தான் இதும் தேவன் தான் எனிசா நவ யூசும பமணக் அப்பி அதானமாய் விசுவாச கர்ணவாய் கேன மதேவத் ඒ වගේම පැරණි යුසුම පමණක් විශ්වාස කරනවා කියන මතේවත් නොවේ බයිබලය තුල උත්පත්තිය පටන් එලිදරව්ව දක්වා එකම එලිදරව්ව මෙසියස් වහන්සේ ක්‍රිස්තුස් වහන්සේ වහන්සේගේ කැමැත්ත ஏனால் பழைய ஏற்பாடே மாத்திரமல்ல புதிய ஏற்பாடே மாத்திரமல்ல கைகொள்வது இரண்டும் தேவனுக்குரிய என்றால் எல்லாம் தேவனே நடத்துகின்றார் ஆகவே மேசியாவாக இருக்கின்றார் கிறிஸ்துவாக இருக்கின்றார் தேவனாக இருக்கின்றார் இயேசு சுவாசே பரிசீன்ற சதுசீன்ற கதா கலா இந்த இயேசுவானவர் பரிசே இருக்கும் சதுசீரோடும் பேசினார் ඔවුන්ගේ ජීවිතේ ඔවුන් ළඟ තිබුණ ක්‍රියාවලියන් දෙවියන් වහන්සේගේ ලියවිල්ලේ ආ විවස්ථාවේ කාලයේ තිබුණු දේවල්. අවුඩේ කාලතලේ න්‍යාය ප්‍රමාණත්තේ කයිගොල්වද අවුඩේ වාල්කේල වලකමහ කාණපටදු. අපි බලන් යනවා ඒ විවස්ථාව නව ගිවුසුමට එද්දි උන්වහන්සේ අහෝසි කරනවාද නැත්නම් උන්වහන්සේ අනුමත කරනවාද? අන්ද කට්ටලෙහිලේ ද යේසුවානවර් පුදිය ඒපාඩික වරම්බොළුදු නිරාහරිකින්දාරා අලෙද අංගිහරිකින්දාරා එන්නේ ළඟ පාරක බණ්ඩු. ලූක් 11:42 අපි කියවමු. ලූකාස් සුවිශේෂම් 11 අධ්‍යායම් 44 වසනෙත් ළඟ පාරපොම්. 42 පදයේ සිට පරිසිවරුනි නුඹලාට දුක් වේ මක්නිසාද නුඹලා සූඳ තලා වලින්ද දුරු වලින්ද සිළු පලා වර්ග වලින්ද දසෙන් එකදෙන නමුත් යුක්තියද දෙවියන් වහන්සේ කෙරේ ඇති ප්‍රේමයද අත්හරින්න ඕය දැන් පරිසින්ට යේසුස් වහන්සේ කතා කරලාගෙන උඹලා දසෙන් එක හරියටම දෙන්න જાතියක් අන්ද පරිසිරු කුරුතේ අවරි චොලුරා නිගල් දසම් පාදේ සරිවර සලතින්නවලා ඉරිකින්දීර්ගල් ඒත් උඹලා යුක්තිය දයාවත් உங்களை அத்தையார தமல தமை தசைன்னு கதென்னு ஆன போதிலும் இரக்கத்தையும் கிருவையும் நீங்கள் விட்டு விட்டு ஏத சம்பாத செலுத்துகின்றீர்கள் உன்வாசே கிசிம ஸ்தானேக தென் தாம உன்வாசே கியல நே யுக்திய தயாவ பமனை தசைன்னு அவலங்குய் கியல தர்த்த நீதி நியாயத்தை மாத்த இரக்கத்தை மாத்திரம் செய்யுங்கள்னு சொல்லவில்லை தசைன்னு கியல கியானே சபாவட ஐதி தேயக் நெமே ஏனால் தசம்பாமேதே சபைக்குரிய ஒரு காரியம் அல்ல நிகாயட ஐதி தேயக் நெமே ஒரு மதத்துக்குரியது அல்ல ஏக சங்விதானேகட ஐதி தேயக் நெமே அது ஒரு நிர்வனத்துக்குரியது அல்ல தசைன்னு சியலு அதஹன்னன் துலின் தேவியன் வஹன்சேட ஐதி கொட்டசக் ஏய ஹசரவண்ட ஓனே ஆயதனேக ஹசரோனா வகே நெமே தேவ லியவில்ல துல திபென்னாவ் பரமார்த்த பஹகட அனுகூலோ பமனாய் என்றால் இந்த தசம்பாவம் என்பது சபைக்கும் மனிதருக்கும் தேவனுக்குரியது ஆகவே தேவனுடைய நியமத்தின் படியே அது அங்கே பரிகரிக்கப்பட வேண்டும் வைசாகமேன் ரூப நமஸ்காரம் பேபதுகமேன் சல்லாலகமேன் மினிமரிமேன் சபா அசுத்த வேணவா வகேம தசேன் கொட்டச வரதி லெசக மனுஷோல் தன்னாவேன் அதிகாரித்துவேன் ඒවාගේම බලලෝභී භාවයෙන් සභාවක පාලනය කරොත් ඒ සභාව අශුද්ධයි. එනල් විභචරම් වේසිතනම් අසුද්ධම් කාම විවාහරම් என்னும் பொழுது இவற்றோடாக சபை தீட்டுபடுது போன்று இந்த தசம்பாவத்து தேவனுக்கு செலுத்தாத போது அதன் மூலமாக அவர்கள் சபை தீட்டுபடுத்துகின்றார்கள். சபாவத்துல நிதாஸ் වන தசேன் එක மனுஷයන්ගේ பாலனය තුල බලහත්කාරය ඒකාධිපත්ත මානසිකත්වෙන් හසුරවන්න පටන් ගත්ත තැනදී ඉස්සල්ලාම පහරවා දෙන්නේ ආර්ථිකය නෙමෙයි. என்றால் இந்த தசம்பாவம் என்பதை தனிநபருடைய ஆளுகைக்குட்பட்டு வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது பாதிக்கப்படுவது சபை மாத்திரமல்ல மனுஷ தேவியன் வாசே பாரதன விதியை தேரும் மரகனே என்றால் தேவன் நியமித்த காரியங்களை மனிதர்கள் புரிந்து கொள்ளவில்லை வாசே பாரதன்னே பிரதமேன் ஆத்மேட என்றால் முதலாவது தேவன் இந்த ஆத்மாவை தண்டிக்கின்றார் ஆபோகேனியனோ பைபிளே முல் கதா பூவத்தட நாங்கள் வேதத்தில் ஆரம்ப காலத்துக்கு செல்கிறோம்
ஆதாம் சா ஏவ வரதிகல வேளாவேதி ஆதாமும் ஏவாளும் தவறு செய்த போது தேவன்வாசே அவண்ட சமாரக் ஆசீர்வாத நெதிகல சமாரக் ஆசீர்வாத சதுகல சில ஆசீர்வாதங்களை கொடுத்து சில ஆசீர்வாதங்களை அவர் உலக்கி விட்டார் அவண்ட ஏதன்னு என நெதிகலாட இதன் தொடுத்த இளந்த போதிலும் அவண்ட தருபலதுன்னா அவர் பிள்ளைகளை கொடுத்தார் இவாகம் ஓகே தருவண்ட ஜீவத்தெண்ட கிருஷிகர்மேஹா சத்து கோவிபலதுன்னா அவருடைய பிள்ளைகள் வாழும்படியாக அவர் பயிர் செய்யும்படி விவசாயத்தையும் அதே போல மந்தைகளையும் கொடுத்திருந்தார் தேவன்வாசே அவண்ட நோப்பென தண்டுவமாக சதா காலிக கெஹுவா ஆனால் அவர் அறியாத வண்ணமாக அவர்களுக்கு நித்தியமான ஒரு தண்டனையை தேவன் கொடுத்திருக்கின்றார் ஆத்மய மியகிய மினிசுட்டிகா பொலவே சபலவுனா இந்த ஆவியிலே மரித்த மனிதர்கள் இந்த பூமியிலே செழிப்படைந்தார்கள் பிரமந்தினிமே லோகியத்துள்ளது தனேன் சபாவ பெனீம ஏ சபாவே சபலாத்வெனமே இந்த பூமியில் இருக்கிறான பொருளாண்டங்கள் கூட சபை வளர்ச்சியடையும் போது அது செழிப்பு செழிப்பு அல்ல லோகியம லபாகத்தத்தை மனுஷாக ஆத்ம விநாசுன பிரயோஜனையாது உலகம் முழுவதும் தனக்கு என்ன ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன்னுடைய ஆத்மா நஷ்டப்படுத்தினால் அது செழிப்பா ஆதம் வருஷ நமசிகான ஜீவத்துனா இந்த ஆதம் 900 அதிகமான வருடங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார் அவன் தெய்வீக சாயலை விட்டு மறித்து அவன் மனித சாயலு கூட ஜீவித்துக் கொண்டிருந்தான் அனனியா சப்பீரோட வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆத்மேட்ட பாரதி தேவ தருக்கம துளத்தின சுபாவை முதலாவதாக அந்த அனனியா சப்பீராளுக்கு தெய்வீக தன்மையான அந்த திவ்ய சுபாவத்தை விட்டு அவர் மனித சுபாவத்துக்கு மாற்றி விட்டார் நீங்கள் கேட்கல எவ்வாறு அப்படி சொல்லுகிறீர்கள் அந்த சுதந்திரத்தை அவளுக்கு அனுபவிக்க கிடைக்கவில்லை ஏனென்றால் அந்த ஆவி ஆத்மா பரிசுப்படாமல் தேவன் அந்த சுதந்திரத்தை அவளுக்கு அனுபவிக்க முடியவில்லை லோகே சபலத்வே பட்டன்கண்ணே பிரதமேன் ஆத்மீக பிபிதீமென்னா பிரபோதேன் மிச பிட்டஸ்தர திபென கிசிம தனேகின் சபலத்தை மனிந்த பே துலகத்துள்ளான செழிப்பை நாங்கள் காண வேண்டுமானால் எங்களோட ஆவியிலே நாங்கள் செழிப்படைந்து திருப்தி அடைந்தவளாக இருக்க வேண்டும் அப்பதான் அந்த துக்குந்தீமே சுபாரஞ்சியை துக் நொவிதீமே சுபாரஞ்சியை பணிவிட தேகக் மே லோகே கமன் கரவின் திபெனோ இந்த பூமியிலே பாடுபடுறான ஊழியமும் அல்ல பாடுபடாத ஊழியமும் இரண்டு வகையாக நடந்து கொண்டிருக்கின்றது துக்குந்தீமே சுபாரஞ்சிய காகெந்து இந்த பாடுபடுதல் என்னும் சுவிசேஷம் யாருக்கு நவீதமே சுபாரஞ்சியக்காகந்த பாடுபடாத சுவிசேஷம் யாருக்கு ஆமென் கியோ பைபிள் ஏதுலட்ட ஆவியிலே நாங்கள் வேதத்துக்குள்ளே போனால் யக்ஷய நிதரம துக் நவீதமே சுப பணிவிடையக் கேனோ பிசாசமன் பாடுபடாமல் சுவிசேஷம் அறிவிக்கத்தக்கதான வகையிலே காண்பிக்கின்றான் நம கேலவர துகா ஆனால் முடிவோ வேதனையாக இருக்கின்றது நம இயேசு வாஸ் தேசனா கர்ண துக்குதிமே சுபாரஞ்சிய ஆனால் இயேசுவோ பாடுபடுதலின் சுவிசேஷம் அறிவிக்கின்றார் கேலவர சபதா நீங்கள் சமமாக வாழப்போகின்றீர்கள் அடிமைப்பட வேண்டியதில்லை நீங்கள் ஏக சாத்தான்கே சுபாரஞ்சியட ஹசுனாவ மனுஷ கொட்டாசேக் வேணும் ஆகவே பிரியமானவர்களே ஆத்மாவை அழித்துக் கொண்டு இந்த பூமியில ஜீவிப்போமானால் அது பிசாசனுடைய ஆலோசனை வழிநடத்தலுமா இருக்கின்றது அதான் அது மே லோகே யக்ஷயா ரவட்டமின் சிறினால் லோகே திபினதே பெண்வலா இந்த உலகத்திலே சாத்தான் அனுபன் உலகத்துள்ள காரியங்களை காண்பித்த ஜனங்களை வஞ்சித்து வைத்திருக்கின்றான் கூட்டத்தி என்ன எக்கம தட்டிய அவனுக்கு ஒரே காரியம் தான் இருக்கின்றது வேதன்னு எனக்கு வெத்தோ கை இதன் தொடர்ந்து சொன்னது மதுதான் இயேசு மகான்சே லோகேட்டை வித் சேவை கரண்ட படங்க திக்கு வெத்தே கை இயேசு ஊழியம் செய்த பூமிக்கு வந்த போதும் சொன்னது அதுதான் அந்திம காலேட்டு ஊகியன்னே தோ கை இந்த கடைசி காலத்திலும் அவற்றை சொல்லுகின்றான் ஏனிசா தேவியன் வான்சகே சுத்த தேய கொல்லக்கான பிரகாரேட்ட மனுஷ ஆத்மய நசாகண்ணும் ஆகவே தேவனுக்குரிய பரிசுத்தமானதை கொள்ளையடிக்கும்படியாக மனிதன் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகின்றான் இயேசு சுவாசி இலங்க பாதே முகாக்த கியூவே அடுத்து இயேசு என்ன சொல்லுகிறார் பரிசுன்ற கியூவா பரிசுரிச் சொன்னார் நம்ம மேதே அசி யுதுவி நீங்கள் இதை செய்ய வேண்டும் இலங்க வசனிக்கு என்ன மனது அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது ஏத் நுபலாவிசின் ஏதேத் நேர மேதேத் கட்டியுத்துவத்திபுனேய
යේසුස්වහන්සේ කිව්වා ඒ දේ අත්තරින්නත් එපා මේ දේත් කළ යුතුයි කියලා යේසුස්වහන්සේ කෙලින් කිව්වා උඹලා දසෙන් එක දෙන එක හරි ඒකත් කරන්න ඕන මේකත් කරන්න ඕන යේසුස්වහන්සේ ස්ථීර ඍජු ප්‍රකාශනයක් දුන්නා දසෙන් එක ආබ්‍රහම්ගේ වංශය තුල ගින්නව් ඒ ගිවිසුමහ ආඥාව මම ස්ථීර කරනවායි කියලා යේසුස්වහන්සේ කියලා හමාරයි එනල් ආබ්‍රහම් සිතන උඩන්පඩිකේ අන්ද කට්ටලේ නන් අංගීකරිතිරකේනේ නේ යේසු சொல்கிறார் நீங்கள் அதையும் செய்ய வேண்டும் இதையும் விட்டுவிட கூடாதுன்னு சொல்கிறார் ரூப நமஸ்காரය ஆக்ஞாவ කොට පිළිගන්නවා නම් ඒක කරන්න එපයි කියලා சிலை வழிபாடை வேண்டாம்னு சொல்றவங்க கட்பணியாக பிரமாணமா எடுப்பீர்களானால் சுபாரஞ்சிய ஆக்ஞாவ කොට சபாவ පිළිගන්නවා නම් கரண்ட உணை කියලා சுவிசேஷம் அறிவிக்கணும் ஒரு கட்டளையாக ஏற்றுக்கொண்டால் தசேன் එකත් ஆக்ஞாவ කොට இயேசுவாசி அனுமதிகள் நிசா පිළිගත යුතුது தசம் பாதம் இயேசு அங்கீகரிக்கின்ற பணியால் நாங்கள் கட்டளையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் நம்ம சபாவலுள்ள மனுசு தசேன் එකෙන් හරුවට Tamanට ගෞරවය ගන්නවා சில வேளையிலே சபையில் உள்ளவர்கள் அந்த தசம்பாதம் மூலமாக தங்களுக்கு கணத்தை எடுத்துக் கொள்கின்றார்கள் ஏ பாலவாய சொல்லப்பட மாம දැකලා තිබෙනවා නිතරම ධනය තුලින් දසෙන් එක දෙන අය ඕන් ක්‍රිස්තුස් වහන්සේගේ සභාව අයිතු විදියට පාවිච්චි කරන්නට ඔවුන්ගේ ධනය සමග ඔවුන් තුලින් නික්මෙන වැරදි අදහස් හරියට පතිත කරන්න එනවා සභාව මැදට சிலரை சபையிலே பார்க்கும் பொழுது அவர்கள் பெரியவர்களாக இருக்கின்றார்கள் எனவே அவர்கள் கொடுக்கிற தசம்பாதம் மூலமாக சபையை அவருடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர முயற்சிக்கின்றார்கள் தேங்கவலதி சபாவ ஆத்மீக நோனோத் ஏதன் உயிரிட்ட வெச்சிருக்காய் வெண்ணே சபை என்பது ஆவிக்குரதாக மாறாவிட்டால் ஏதன் தோட்டத்துக்கு நிகழ்ந்ததே சபையிலும் நிகழும் இதா இயேசு சுவாசி ஸ்தீரவ நோஹிட்டியானம் இதா உன்வாசக தின 40 ம நிஷ்பல கரண்டனோ யாக்ஷயா இயேசுவானவர் அந்த இடத்துல உறுதியா இல்லாமல் இருந்தால் இயேசுனுடைய 40 நாள் உபவாசத்தை அந்த இடத்துல பிசாசன் முறித்திருப்பார் எமனிசா தசேன் எக කියන්නේ தானே நெமே தசம் பாகம் என்பது பணம் அல்ல தசேன் எக කියලා කියන්නේ மினுசு சந்தக்கே பூதலே கொட்ஸ் நோவே என்றால் தசம் பாகம் என்பது ஜனங்களிடத்தில் இருக்கிற பொக்கிஷத்தில் ஒரு பகுதியும் அல்ல ஏக மனுஷே சுத்த அர்முனின் யுக்தவ தேவியன் வஹன்சேட் ஐதி கொட்ஸ் தேவியன் வஹன்சேட் பென்கிரீம் அது என்னவென்றால் பரிசுத்தமானதே தேவனுக்குரியதே தேவனுக்கென்று கொடுப்பதாக இருக்கின்றது இளங்க நேரனா மத்தேயு சுபாரஞ்சிய 5 வெனி பரிச்சேதிர இயேசுஸ் வஹன்சே விவஸ்தாவே நியோகயன் உன் வஹன்சே கொய் ஆகாரேந்த சீரகலே அடுத்ததாக மத்தேயு சுவிசேஷம் நாங்கள் 5 அதிகாரத்துக்கு செல்லுவோம் ஒப மேவா தன்ன வாக்கிய போதனை இது अनेகர் அறிந்த காரியமாக இருக்கின்றது முத பலமு சுவாமின் வஹன்சே முகக்கத அபிட கதா கரன்னு கேல 5 வெனி பரிச்சேதே ஐந்தாவது அதிகாரத்தில் தேவன் என்ன எங்களோடு பேசுகின்றார் என்று பார்ப்போம் 17 வசன 17 வசனமானது 17 பதய விவஸ்தாவ ஹோ அநாகத வாக்கிய ஹோ அவலங்கு கர்ண பினிஸ மம ஆவேமி நொசிதல்லா பிரேமந்தனே அபி கேவுனு சதியே கதா கலே விவஸ்தாவே யுகே கேன கடந்த காலத்திலே நாங்கள் நியாயப்பிரமாண காலத்தை குறித்து பேசினோம் விவஸ்தாவே அவலங்கு வெச்ச சமாரக் தேவல்டியக் மம ஒபட சீ கரன்னா ஏனால் இந்த நியாயப்பிரமாணத்திலே அகற்றப்பட்டான சில காரியங்களும் சொல்ல போகின்றேன் விவசாவே திமுன ஏ யுகே கினெக்வ காத்தனே கொலோத் ஏ லேவலட லே ஐ கரண்டோனா ஏனால் பழையட்பாட்டு பிரமாணத்து காலத்திலே ஒருவன் ஒருவனை கொலை செய்தால் அந்த இரத்தத்து கிரைன் செலுத்த வேண்டும் அதற்காக மெத பெருதிக ராஜ்யன்வல லேட்ட லே ஐ கிரீம் ஹோ ஏட சல்லன முதலக் கெவீம துலின் மனுஷ்யக் நிதாஸ் கர கெனிமே நீதிய தியன ஷாரிய நீதிவல இன்னாண்டிலே பார்க்கும் பொழுது சரீர பிரகாரமாக மத்திய கிழக்கு நாடுகளிலே இரத்தம் சிந்தினால் இரத்தத்துக்கு இரத்தமும் அல்லது பணமாக கிரயமாக செலுத்த வேண்டும் சர்மச்சேதனே அடுத்ததாக விருத்த சேதனம் மேவாஸ் இயேசுஸ் வான்சேவித் சம்பூர்ண கலா இதை இயேசுவானவர் நிறைவேற்றினார் சம்பூர்ண கலா கியன்னே மோனாது நிறைவேற்றின என்பது என்ன தியனதே கெடுவ நெமே இரந்த உடைக்கவில்லை ஏவ நதி கலா நெமே அது இல்லாமலக்கவும் இல்லை உன் வான்சே ஏக சம்பூர்ண கரபு க்ரமே தேரும் கண்டோனா அதே நிறைவாக்கினான விதத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பைபிளேக்கினா பலிகனீம மாகே வேதம் சொல்லுது பலி வாங்குவது என்னுடையது ஏ விவஸ்தாவதுல சம்பூர்ண கரபு காரணா உன்வாசே பிடகத்தா ஏனால் அந்த வேதத்தின் மூலமாக நிறைவேற்றப்பட்ட காரியங்களை அவர் தன்மேல் சுமந்து கொண்டார் எவிட்ட உன்வாசக உம்பல பலி கண்டேபா ஆவே சொல்ல நீங்கள் பலி வாங்க வேண்டும் பலி கனிம மாகே அது என்னுடையது உம்பல சமாவதியீது நீங்கள் மன்னிப்பு கொடுக்க வேண்டும் மம பலி கண்ணேமி ஆனால் பலி வேண்ட வேண்டாம் சர்மச்சேதனே அதே போல விருத்த சேதனம் உம்பல பிரிசுந்து கரண்டே அண்டேபா நீங்கள் உங்களை பிரிசுந்து பண்ண வேண்டும் மம பிரிசுந்து கரமி நான் உங்களை பிரிசுகியம் பரிசுத்தமா பண்ணி இந்த விவஸ்தாவ சம்பூர்ண கிரீமே அவஸ்தாவனது இயேசு சுவாசே கலே முகக்த மினிசா கலையது தே உன் வஹாசகே கரபிட கத்தா நியாய பிரமாண கால முடிவடையிலே மனிதன் செய்ய வேண்டிய காரியங்கள் யாவற்றையும் இயேசுவான தன்னுடைய தோளிலே சுமக்க தொடங்கினார் எம நோனானாம் அது மனுஷோ பலி கண்ணகேனா அனி பத்திர பலி கண்ணோ அப்படி அல்லாது போனால் பலி வாங்க படியவனா மற்றொனை மற்றவன் தாக்கி கொண்டே இருப்பான் சாரீரிக கிரியாவலியகின் பம்மனாய் ஏனா மனுஷோ சுத்த வேண்டியன்னே ஆவே சரீர பிரகாரம் மாத்திரே மனிதன் சுத்திரீகப்படுகின்றான் ஏனா விவஸ்தாவ சம்பூர்ண கிரீமேதி உன்வஹன்சேகே பிடகத்தா உன்வஹன்சேகே ஐதிய ஏனென்றால் அந்த நியாய பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டிய காரியங்கள் யாவற்றையும் அவர் தன்மேல் சுமந்து கொண்டு தான் ஏற்றுக்கொண்டார் பைபிளே கியனா மேக சபாவக் மே வசனே பலன 18 வெனி வசனே
உன்வாசே படங்கனே சபாவக் நுபலாட கியமி இங்கே 18 வசனத்தை பார்க்கும் பொழுது மெய்யாவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஆகாசத் புலவத் பாவயனத்தே வானமும் பூமி மலிந்து போனாலும் செல்ல சிதுவன துரு எல்லாம் நிறைவேறும் வரைக்கும் விவசாவின் நியாய பிரமாணத்திலே ஒரு எழுத்தாகிலும் பிந்துவாக்வத் உறுப்பாகிலும் ஒளிந்து இந்த நியாய பிரமாணத்தில் உள்ள ஒவ்வொரு காரியங்களும் வானமும் ஒளிந்து போக மாட்டோம் ஜனங்கள் கைவிடுவார்கள் அது ஒன்றும் இல்லாமல் போவதில்லை ஒரு எழுத்தும் குறைவதில்லை ஆனால் இயேசு பேசின வார்த்தை என்பது ஆசை போலவ பாவகியாட பசுவாத் நித்தியமாக நிலைத்திருக்க போகின்றது இந்த நியாய பிரமாணம் வானம் பூமி ஒளிந்து போன பின்பு இயேசு வாசே கீ வசன ஆசை போல பாவகியாட பசுவத் பாவதின்றேனோ ஆனால் இயேசு சொன்ன வார்த்தையில் வானம் பூமி ஒளிந்து போன பின்பு நிலைத்திருக்க போகின்றது எனம் ஆசை போல பாவதின தாக்கல் உன் வாசே அதான் அய விவஸ்தாவே காரணாவன் வரினுத் தமன்கே ஜீவிதே தேவன் வாசர லங்கிரிம சிது கரணோ எனவே இந்த நியாய வானம் பூமி ஒளிந்து வரைக்கும் இருக்கிறான ஜனங்கள் இந்த நியாய பிரமாணத்தில் சொல்லப்பட்டான காரியங்களை அவர்கள் கைகொள்ள வேண்டும் நான் உங்களை மல்கியா புத்தகத்தை கொண்டு போக விரும்புகிறேன் மலாகி போதை துங்கனி பரிச்சேது நாங்கள் மல்கியா புத்தகத்திலே 3 அதிகாரத்தை செல்ல போகின்றோம் இந்த மல்கியா 3-4 அதிகாரம் பழைய ஏற்பாட்டுக்கு உரியதா இல்ல மலாகி போத லியவி திபுனத் பரணி கியூசுமே பொத்காண்ட ஏ அநாகத வாக்கிய இந்த மல்கியா புத்தகம் என்பது பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருந்த போதிலும் அது புதிய ஏற்பாட்டுக்கு ஏற்றான ஒரு தீர்க்கதரிசனமாக இருக்கின்றது மாஓபவ கெனியன் தேனவா சுதோ பவுல் துமா ரோம வாசின்ற லியன்லது லிபியே மலாகி புத்தே திபென ஏக காரணாவக் எதுமா அங்கவனமா வேணத் கிரமேகட்ட மலாகி துங்கனி பரிச்சேதே கென பரிச பவுல் ரோமருக்கு நிருபத்தை எழுதும் பொழுது இந்த மல்கியா புத்தகத்தில் சொல்லப்பட்டான ஒரு பகுதியை எடுத்து அந்த ரோமர் கேட்டவனமாக அவர் விளக்கப்படுத்துவதை காண்கின்றோம் மலாகி ஹத்தே சிட்ட தாய தக்வா கதா கரண்ணே தசைன் கொடச தீம சா மனுஷ்யோ ஆக்ஞாவன் கெடுபவ இந்த மல்கியா 3 அதிகாரம் 7 வசனம் 19 வசனம் 7 வசனம் தொடக்கம் 19 வசனம் வரையும் தசம்பாகத்தை தேவன் கொடுக்க தேவனே கொடுக்க வேண்டிய விதத்தை குறித்து பேசுகிறார் பியவருன்கே தவஸ்வல இந்தலமே ஆக்ஞா கெடல திபுனா ஏனால் முற்பிதா நாட்கள் இருந்து இந்த பிரமாணங்கள் கை கொள்ளப்படவில்லை பிதாக்கின் காலங்கள் எப்பொழுது அப்படியானால் ஆபிரகாம் ஈசாக் யாக்கோபுடைய காலம் விவசாவே யுகே கோயத இந்த நியாய பிரமாணத்தின் காலம் எப்பொழுது மோசஸ் கே யுகே மோசேனுடைய காலம் தென் மலாகி துமா துங்கனி பரிச்சேத எக கதா கரனே மொன காலே கனது இந்த மல்கியா 3 அதிகாரம் 7 வசனத்தில் இருந்து எந்த காலத்தை குறித்து மல்கியா பேசுகிறார் அபிக்கியோ துனே பலவெனி மச்சனே 3 அதிகாரம் 1 வசனத்தை நாங்கள் வாசிப்போம் மென் மாகே தூத்யாயவமி ஓ மட பெருட்டுவ மார்கே பஹதன்னேய எவிட நுபலா சோயன சுவாமின் வஹன்சே ஹதிஸ்தியன் தமன் மாளிகாவட என சேக எசேய நுபலா ஆஷாவன தூத்யா என்னேயை சேனாவல சுவாமின் வஹன்சே கேன சேக மலாகி துங்கனி பரிச்சே தேக கதா கர்ணா மென் மாகே தூத்யா எவமி இங்கே மல்கிய 3 மதிர முதலாவது இதோ என் தூதனை அனுப்புகிறேன் கௌதமே அப்படியானால் முன்பதாக எனக்காக பாதையை செவ்வேப்படுத்துங்கள் வனாந்தரத்திலே கூக்குருடைய சத்தம் கேட்கும் என்று சொல்லப்பட்ட வனமாக ஆயத்தப்படுத்தப்படுகிறது அப்படியானால் ஆண்டவர் உம்முடைய ஆலயத்தை கடந்து வருவார் என்று வேதம் சொல்கிறது லூக் சுபாரன்ஷே கதாகலா லூகா சுவிசேஷத்தில் பேசும் பொழுது புத்ரே கபீகர்ணா லோகேட ஒரு குமாரனை பெறுவாய் இந்த உலகத்திற்கு தமுன்கே செனக தம்முடைய ஜனத்தை பாபோலின் கலவன் உன்வாசே பாவத்தினின்று விடுவிப்பார் என்று சொல்லப்படுகிறது இயேசு வாசகே பமினி மகனே சுவாமின் வாசகல கதாகல இந்த இயேசுவின் வரையை குறித்து எங்கே சொல்லப்படுகிறது பல பலாபரத்தின பொருந்துவே தூத்யா பமினின்னே இந்த கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தின் தூதன் இவனாக இருக்கின்றான் பல ஆஷாவன தூத்யா நீங்கள் வாஞ்சிக்கின்றான தூதன் ஏகாவது
මාගේ ගෘහයේ භෝජන තිබෙන පිණිස නුබලා ගබඩාගෙට ඔතු සියල්ලගෙන උත් මා විසින් නුබලාට අහසේ කවුරු හැර ඉඩම් මදි වෙන තරම් නුබලාට ආශිර්වාදයක් වගුරුවා දෙන්නේ නැද්ද කියා එයින් මා සෝදිසි කර බලාපල්ලායි සේනාවල ස්වාමින් වහන්සේ කියන සේක. මෙතන වචන කීපයක් මතක තියාගන්න ඕනේ පරිච්ඡේදයට යන්න කලින් එක තමයි මාගේ ගෘහය. இந்த பகுதியிலே நான்கு காரியங்கள் ஞாபகம் வைத்துக் கொண்டு என்னுடைய ஆலயத்தில் நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள் ஜனதாராகிய நீங்கள் எல்லோரும் என்னை வஞ்சித்தீர்கள் என்று சொல்கிறது. என்னுடைய ஆலயம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அதே போல என்னை வஞ்சித்தீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பவுல் துமா ரோமவாசின் லிபி எழுதி இப்பொழுது பெருச பவுல் ரோமருக்கு நிருபத்தை எழுதும் பொழுது தேவனி பரிச்சேதை கதாகரணம் சொன்ன மதியாரத்திலே இவ்வாறு பேசுகிறார். சுவாமின் வான்சகே குருய துல சிதுவியது தேவால் நுபலா கட கரணவாத கியலா. இந்த தேவுண்ட ஆலயத்திலே செய்ய வேண்டிய காரியங்களை நீங்கள் விட்டு விடுகிறீர்கள் என்று சொல்கிறார். தேவனி பரிச்சேதை அபி கியும் சொன்ன மதியாரத்திலே நாங்கள் வாசிப்போம். விசசித 20ஆம் வசனம் தொடக்கம் දෙවන පරිච්ඡේදයේ 20 වන පදයේ සිට බාලයන්ට ඉගැන්නුම් කාරයෙක් කියා නිසකව විශ්වාස කරෙහි නම් අනිකෙකුට උගන්වන්නා වූ නුඹ නුඹටම උගන්වා ගන්නේ නැද්ද? අනිකෙකුට උගන්වන්නා වූ නුඹ නුඹටම උගන්වා ගන්නේ නැද්ද? ප්‍රථමයෙන්ම පාවුල්තුමා අහන වචනේ තමයි උඹලා උඹලට ඉගෙන ගන්නේ නැද්ද මම මේ කියන දේ? ඒන අල්ගි සොලිගරේ නීගල් උංගලක අන්ද උපදේශතේ නීගල් ඒටකොල්වදිල කටකොල්වදිල මොනවද අඟවන්නේ මෙතන 20 වෙනි වචන ඉතුරු ටික? நாயகின்ற இடத்தை
ஏனால் இந்நாட்கள் அல்ல வரை வசூலிக்கப்பட்டது. போத்திபாருடைய வீட்டிலே ஜோசப் இருக்கும் பொழுது அன்னால் தொடக்கம் வரை வசூலிக்கப்படுகிறது. அந்நாட்களே 5% சேமித்து வைக்கும்படியாக அங்கு பண்டசாலையில் சேகரித்து வைக்கும்படியாக நான் அரசாங்கம் பாவிக்க வேண்டும் என்று அவன் கட்டளை கொடுக்கின்றான். அந்நாட்களே அந்த தேசத்தை செழிப்பாக வைப்பதற்கு தேவன் கொடுத்த ஞானத்தின் ஒரு பகுதி வசூலிப்பதாக இருக்கிறது. ஆகவே அந்த அநியாயமாக சேர்க்கிற வரியை நான் சாதாரணப்படுத்தவில்லை. ஒரு தேவ மனுஷன் அல்லது ரட்சிக்கப்பட்ட ஒரு உழைக்கும் பொழுது அதை மூன்றாக பிரிக்க வேண்டும். ஒன்று தேசத்துக்குரியது, ஒன்று தேவனுக்குரியது, மற்றது தனக்குரியதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் தேசத்தை காட்ட வேணும். நாங்கள் தேசத்தில் நியாயமாக நாங்கள் ஜீவிக்கின்றோம். ஆகவே தான் பரிசேயருக்கு இயேசு சொல்லும் பொழுது நீங்கள் தசம்பாதம் செலுத்துகின்றீர்கள், ஆனால் நீங்கள் நியாயமாக செய்யவில்லை. செலுத்தாமல் தப்பி விடுகின்றார்கள். என்ன சொல்கிறார்? நீங்கள் அடிப்பாறையான மனுஷன் ஏனால் ஆபிரகாமுடைய வழியிலே நடக்கின்றவர்களாக மாறுங்கள். சாக்கியுஸ்கே கெதரதி சகையுடைய வீட்டில் இருக்கும் பொழுது இயேசு வாசே சாக்கியுஸ்ட வச்சனே அக்கியுவா இந்த இயேசுவானவர் சகையை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். கெதர கெதர வெடவெல்ட கியவண்ட தானம் வெனி பரிசேதே லூக்ஸ் வாரஞ்சி வீட்டு வேலையாக கொடுக்கின்றேன். லூக்கோஸ் சுவிசேஷம் 19 அதிகாரத்தை வீட்டிலே சென்று படித்து பாருங்கள். பசு தேவில்ல தெக்க ஒரு மனசாபத்தோடு கூட ஓக மங்க ஹதர குணයක් தெனவா தவ தெகுணයක් மம கேவனோ மங்க ஐதுகமே கத்ஜல்சா திலிதுண்ட கிலோ பிரகாஷයක් கல நான் அநியாயமா ஒரு தடத்தன எடுத்திருந்தால் நாளத்தனே செலுத்துகின்றேன். எனக்குள் ஆசிலே பாதியே நான் நேளையில கொடுக்கின்றேன் சகை சொல்கிறான். சமதம இயேசு சுவாசே ஓட கியுவா அப்பொழுது அங்க இயேசு சொல்கிறார் மௌத் ஆபிரகாமின் புத்திரே இப்பொழுது இவனும் தேவனுடைய புத்திரன் ஆபிரகாமுடைய குமாரன் ஆயிருக்கின்றான். உன பதனமத்துக்கு மௌ ஆபிரகாமின் புத்திரே கியல எவ்வாறு இவன் ஆபிரகாமுடைய குமாரராக மாறினான்? ஆபிரகாம் உத்தம பூஜைக்கே எதிரி பீட்ட தமன்கே சகோதரையாகிய தர்வ உதசா கொட்டசக்கேவா தமன் நிதொஸ் உனாசே அர சகேஸ் தமன்கே ஜீவித்தே கொச்சரத்தி உனாத் ஐதுக்கமே கத்துவ கொட்டச கெவண்ட படங்கத்துக்கமா ஏவு சாஸ் கிவா மௌத் ஆபிரஹாம் கே பூத்ரே மௌ கெவா மௌ நிதொஸ் நமினி. அங்கே ஆபிரஹாம்ட வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் பிரதான ஆசான இடத்துல சென்று தன்னுடைய சம்பாத்தை கொடுத்து தன்னுடைய குமாரனை விடுவித்தது போன்று இவனும் தன்னுடைய காரியத்தை கொடுத்து விடுதலையாக பண்ணினால் இவனும் அவனுடைய குமாரனாக நான் என்று சொல்லுகிறார். அது கிறிஸ்து சுவாசக சபாவே கொச்சர மினிசு நிதொஸ் வெண்டு உவமனாத்தன் தியனோ. இந்த நாளிலே சபையை பார்க்கும் பொழுது சபையில எத்தனை பேர் விடுதலையாக வேண்டி இருக்கின்றது? ஒப்பு தனுவாத்து ஹோ நொதனுவாத்து ஒப்பு கேவனா தேவியான் மகாசகை கொட்டச ஒப்பு நொகைவாகிட்டு போகிறீங்களா? ஏனால் நீங்கள் செலுத்தாத ஒருவர் இருந்தால் இனிமேல் நீங்கள் தேவனுக்கு அதை செலுத்த போகிறீர்கள். பைபிளுக்கு நான் தேசனாக்காரிய ஹயக பிரசங்கி 6:1 சொல்லப்படுகிறது. ஏ தேசனாகார சலமன் கோமத் தன்னதுக்கு இரையாட்ட மாதுட்டு வரது அக்திபே. ஏனால் இந்த சூரியனுக்கிலே நான் கண்ட ஒரு தவறு இருக்கின்றேன் என்று சலமன் சொல்கிறார். ஏ மனுஷ்யங்கரே அது ஒரு மனிதனுக்கு பாரமாக இருக்கின்றது. மனுஷ்ய ஆஷாவன கொய்தியக் நமுத் ஒரு நொலபை நுவனாயிட்ட சுவாமின் வாசே வஸ்துவத கௌரவத தினமுத் ஓட புக்தி விதின்ட பலே நொதன பெவின்
அந்நிய கெனக்கேவா புக்தி விதின்னே மனிதன் தன் வாஞ்சித்த யாவற்றையும் தேவன் கொடுத்த போதிலும் கூட அவனால் செய்ய முடியாத சில காரியங்களை பிறன் அனுபவிக்கின்றான் என்று அவன் சொல்கிறான் புக்தி விதின்னே அவன் அனுபவிப்பதில்லை வேணகனே புக்தி விதினோ வேறொருவர் அனுபவிக்கின்றார் ஹவுது யார் அது ஏகோ உசாவிய அது நீதிமன்றம் ஏகோ ரோஹல் அல்லது வைத்தியசாலைகள் ஏகோ வாகனாலு தடியாகறனதே அல்லது வாகன திருத்துமிடங்கள் ஏகோ ஏரி தங்கள கேவனோ ஏ அப்படிப்பட்ட இடங்களுக்கு செலுத்துகின்றார்கள் என்னால் ஏனால் இயேசு அந்த ஏசாயா 9:6 சொல்வது என்றால் நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார் கர்த்தத்துவம் அவர் தோள் மேல் இருக்கும் அவர் நியாயமாக தேசத்தை ஆளுவார் என்று சொல்லப்பட்டதெல்லாம் தேவனங்களுக்குட்பட்ட சுதந்திரமாக இருக்கின்றது எமினிசமாக பிரேமவந்தினி அது ஒப லபாகன்றோம் லொக்கும் ஆசீர்வாதே தமாய் மட தேவன் வாசு வெட்டுபாக் தினோ வியாபாரியாக தேவனோ மட புக்தி விந்தியுமே பலே மட நத்தி வீ திபென்னே வின கெனிக் ஏவா புக்தி விதின்னு ஒப தானோ அது பைபிளே கியனமா வென கெனிக் கீழே கிவாம சத்து உத்தாயத்தி உண்டத் பண தேனும் என்றால் வேதத்திலே சொல்கிறேன் என்னவென்றால் வேறொருவர் என்று சொல்லும் பொழுது மிருகங்கள் அல்ல பூச்சிகள் இவற்றுக்கும் கூட மற்றவைதான் உப வகாவாக் தானோ நீங்கள் ஒரு விவசாயத்தை விதைக்கின்றீர்கள் கிருமியோ ஏக நாஸ்திகரணோ நீங்கள் பயிர் செய்யும் பொழுது அங்கே கிருமிகள் வந்து அழித்து விடுகிறது மலாக்கி துங்கை பரிச்சேதே 11 கிவெனத் மம உபே போக விநாசகன கிருமீன்ட மம தர்ஜனே கரண்டேனோ உபமட்ட ஹரியட்ட மகை கொட்டஸ் தேனோ நான் கிரதே வேணாஸ் கிவோதே நெத் மல்கியா 3:11 சொல்கிறேன் நீ எனக்கு செலுத்தவுடைய காரியங்கள் சரியாக செலுத்தும் பொழுது உனக்கு தீமை விளைவிக்க நான் சகலத்தில் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்கிறான் தேவன் வாசே கெமத் தமை அப்ப இஷ்ட கரண்டோனே எவிட உன் வாசே அப்ப உதேசா உன் வாசகே பலேவனா மே லோகே திபென சேம அந்தகார ராஜ்யக்கின் மாபிட எண்ட தின அலாப நவத்தண்டு உன்வாசகே அத திக்கறணும் தேவன் எதிர்பார்ப்பேனோ நாங்கள் தேவனுக்காக ஜீவிக்க வேண்டும் என்பது அவ்வாறு நாங்கள் ஜீவிக்கும் பொழுது எங்களுக்கு விரோதமாக கிரியை செய்யறான அந்தகாரத்தின் வல்லமை யாவற்றினும் தேவன் எங்களை விடுவிப்பார் தேங்க அல்லபுகே ஒப பிந்தோத் போலீஸ் எங்க போட்டு தண்டுவாங்க கரணும் பக்கத்து வீட்டை நீங்கள் இடித்தால் காவல் நிலையத்தினால் வந்து உங்களை தண்டனை வழங்குவார்கள் நேத்தா போலீஸ் என்ன கலையும் கம்மி வினுசு தண்டுவாங்க கரணும் அல்ல போலீஸினால் காவல்துறையினர் வருவதற்கு முன்பதாக கிராமத்து கிராமவாசிகள் உங்களை தண்டிப்பார்கள் என் கொள்ள காப்போம் மே இன்ன கவுரு தண்டுவாங்க கரண்ணே ஏனால் ஆண்டவர் நாங்கள் கொள்ளையடிக்கும் பொழுது யாரும் எங்களை தண்டிப்பதில்லை அப்படியான கொடுக்க வேண்டும் தேவன் தான் கொடுக்க வேண்டும் இந்த தண்டனையினால் சிக்கொண்டு அநேகர் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் காலையிட சூதானம் வெத்தி உன்கே பசுதவில்லே வச்சன அத்துலே கப்கின திபுனு குடக் தேவல் மம ஹிமீட் அத்தியனே கரண்ட பட்டன் கத்தம் ஹேத்துவ சுவாமின் வகான்சகி ராஜ்யட்ட அந்திம கிளிட்டு பாவென தெக்ம அத்துல் வென்று வரம்னே ஏனால் ஒரு சிலர் மறிக்கும் பொழுது கடைசியாக அறிக்கை செய்வதை நான் கேட்டபோது நான் உணர்த்தப்பட்டேன் அல்லது அதற்கு தியானத்தை என்னவென்றால் கடைசி காரியத்தில் அவர் விடுதலை பெறு வரைக்கும் தேவன் ராஜ்யத்தில் அவன் பிரவேசிக்கப் போவதில்லை வரத கியாதி அத்தாரினோம் என்றால் அவன் வாயினால் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறான் என்றால் அந்த சரீரத்தில் வேதனைப்படுகின்றவன் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கின்றான் என்றால் ஒரு மனிதனத்தில் ஒரு காரியத்தை பெற்றிருந்தால் அதுவன் செலுத்தி அந்த கிரியத்தை செலுத்தி முடிக்க வேண்டும் இவையெல்லாம் எங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றது ஆத்மீக சபலாத்வே துளத்தின் எக கூட்ட சக்தமே அவை பௌத்திகவ லபனதே யுக்தி சாகத்தவ மே பொலவேதி நாங்கள் உலக ரீதியாக நாங்கள் பெற்றுக்கொள்ளான ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் எங்களுக்கு என்று பயன்படுத்தக்கூடிய வண்ணமாக நாங்கள் மாற வேண்டும் உடங்குவின மனுஷாட்ட கதாகரண பைபிளே திமோதி போத்தே வச்சனே என்றால் பணம் பொருளால் மீட்டுமடைவில்லை குறித்து தனேன் உடங்குவின மனுஷா விநாசகரான்னே தனே மத்தே தீன சீலும் ஆத்மீக தேவர் என்றால்
அப்படிப்பட்ட மனிதனுடைய ஆவிக்குரிய காரியங்கள் யாவற்றையும் அவன் இழந்து விடுகின்றான். பைபிளில் கேனோ பலவெனி திமோத்தி 6:17-18 முதலாம் தீமோத்தேயு 6 16:17 கிறிஸ்துஸ் வஹான்சேகே முழு சுத்தகம நதிகிரீமே யோஜனாவன் அதஹஸ் உடங்குகம் மமத்வே ஏ வாகேம் ஓன்கே திமென ஆதிபத்வே கிறிஸ்துஸ் வஹான்சேகே சபாவட இயலின் சிட்டினவன்னம் ஏ சபாவே ஹிஸ கிறிஸ்துஸ் வஹான்சே நோவை ஏ சபாவ எதென் பட்டன் விசிரென்ட யனவா சீமாவகின் தரவ. என்றால் ஒரு மனிதன் பணக்காரனாக பொழுது ஐஸ்வர்யனாகும் பொழுது அவனுக்கு இருக்கிற பணத்தின் மீதமாக அவன் மீட்டு மேலேந்து பெருமையடைந்து அகங்காரம் கொள்வான். ஆனால் அவன் தேவனுக்கு பிரியமானவன் அல்ல, அவன் தேவனுக்கு தண்டனை பெறக்கூடியவராக இருப்பான். அதை நான் அங்கீகரிக்கின்றேன். என்றால் நாங்கள் பணம் பொருளும் பின்னாலே சென்று தேவனை கனையினப்படுத்தி தேவனின் தூரவுமாக ஆனால் அன்று இயேசுவிடத்திலே வந்து பிசாசன் செய்து தோல்வியடைந்த காரியத்தை இந்த சபை கூடாக சபையில் ஜனத்தில் கூடாக தேவனை கனையினப்படுத்தும்படியாக அவன் பணம் பொருளை கொடுத்து ஜனத்தையும் சபையும் வஞ்சிக்கின்றான். நகரையா இந்த எபேசு சபை என்பது ஐஸ்வர்யம் உள்ளதான ஒரு நகரம். அர்த்தேமிஸுடைய ஆலயம் அங்கே இருந்தது. எவகட லோகே புதுமஹ ஹத்தங்களி எகக் ஏக ஏனால் உலக அதிசயங்களிலே அதுவும் ஒன்று. ஏ நகரே மினிசு அன்னிய பக்தியன் மோகனே வேலாயிடமு நகரயக் எபேசிய ஏனால் அந்த எபேசி என்பது அன்னிய தேவதைகளை வழிபடுறான பயங்கரமான ஒரு வழிபாடு சாதமாக காணப்பட்டது. தனேன் உமத்து வேலாயிட நகரய ஏனால் பணத்தினால் செழிப்பு வலிந்து கொண்டிருந்த தேசம். ஏனிசா ஏ காலே எபேசிய சபாவ பட்டங்கத்தம யவன திமோதிவ தமை ஏகே பாஸ்டர் ஹேடியட பவுல்துமா பத் கரன்னே. இந்த எபேசியை ஆரம்பித்த காலத்திலே போதகராக அங்கே திமோதிவ தான் பரிச பவுல் நியமிக்கின்றார். ஏ வேலாவே மே லிபிய லியாதி பவுல்துமா விசேஷம் கேன உப பரிசங்கமயன் தனமத் மினிசு அசுரு கரண்ட எத்தி உம்ப ஏகேன்
ප්‍රවේශමෙන් ඒ මිනිසුත් එක්ක ගමන පලයක් නිසාද උඹේ ආත්මය ආරක්ෂා කරගන්නේ ওই මිනිසුන් හවු නොවී කියලා. ආහවේ පෙර සොපෞල් அவருக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார் அப்படியானால் என்ன பணக்கார ஐஸ்வரங்கள் வரும்பொழுது அவளுக்கு நீ அறிமைப்பட்டு விடாதே. ஆகவே நீ பணம் பொருளை குறித்து எச்சரிக்கையாயிருந்து எச்சரிக்கை கொடுக்கின்றார். ஆகே சரணம் விக்ராய சல்லி வலட ச விவித ஆசீர்வாத வலட யட வென மினியா கெலிமே அக்ஷர வஹல் வெச்ச மினியே. ஏனால் ஒரு வனத்துக்கு ஒரு மனிதன் அடிவாயானால் அவன் பிசாசுக்கு அறிமைப்பட்ட மனிதனாக இருக்கின்றான். ஒரே இயேசு சுவாசல ங்கடா பரீட்சா துணை எக்கப் ஓக ஏனால் இயேசுக்கு அந்த மூன்று சோதனை ஒன்று வந்த பணமாக இருக்கின்றது. ஏக ஆத்மீக உடங்குகம பென்னண்டு. அதிலே ஆவிக்குரிய முகட்டிமையை காண்பிக்கின்றது. அவர் உன்வாசே சுத்தாத்மன்வாசகே பலே தென்னே யகா கியன விதியட அபி பலே பாவிச்சு கரன்ன நெமே. ஏனால் நான் பரிசுத்தாவினால் நிறைந்து வாழ்வது பிசாசு சொல்வதை செய்வது கல்ல. மத்தேயு 4 வெனி பரிச்சேதே இயேசுவாச நொதிமுனாத கலகட அனகரண்ட மே ரொட்டியாக் வெண்ட. ஏனால் மத்தேயு சுவிசேஷம் 4 ஆம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது இயேசுவுக்கு அந்த கல்லை அப்பமாக்க கட்டளையிட முடிவதில்லையா? யோஹான் மகானவா இயேசு சுவாமியரா பாத இன்ன மினே உன்வாசர பெரிது ஆபிரகாம்ட கல்லலின் தரு ஹதல தெண்டு கே. ஏனால் அங்கே யோஹான் சொல்கிறார் என்றால் ஆபிரகாம் தேவன் ஆபிரகாமுக்கு பிள்ளையை கற்களந்து உருவாக்க முடியவே இல்லை. ஊவில்லே மினியக்கமே உனம் பெரிதார கலகட பாங்கடியாக் வெண்ண அனகரண்ட. ஏனால் ஒரு கல்லிலிருந்து ஒரு பிள்ளையை உருவாக்க முடியுமானால் அந்த கல்லிலிருந்து ஒரு அற்பத்தை அப்பத்தை உருவாக்க முடியாதா? ஐயே பலே இயேசு சுவாமியே பாவிச்சு நோகலி. ஏனந்த அதிகாரத்தை இயேசு பயன்படுத்தவில்லை. ஏக பாவிச்சு கலனம் யக்ஷயாகே திபென ஸ்தாவரே தம ஊ கியண்டேனவா மம கியூ தேட்ட தேவ புத்திரையா கீ கருணா. ஏனால் அதை ஏ செய்யவில்லை. ஏனென்றால் அதை செய்திருந்தால் பிசாசானவன் சொல்லுவான் நான் கொடுத்த கட்டளையை தேவகுமாரன் பின்பற்றினார். அப்பிட்ட மே ரஜே கியூவத் இந்த அரசாங்கம் சொன்னாலும் கொய் ராஜே கியூவத் எவ்வாறு சொன்னாலும் லோகநாயகியோ கியூவத் உலக தலைவர்கள் சொன்னாலும் சாத்ராக் மேசாக் அபேத்நேகோ வகை மரணேட பிளேரணம் மிச தேவியன் வஹன்சேகே நியோகேட் அகீகரு வெண்ட கிதுனு சபாவட அவசரன்னே. ஏனால் அன்று சாத்ராக் மேசாக் அபினோ பாபிலோனிலே எவ்வாறு தன்னோட உயிரை பணையம் வைத்து நின்றார்களோ அவ்வாறு நிற்பதை அன்றே இவற்றுக்கு நாங்கள் கீழ்ப்படிய கூடாது. இலங்கட்ட முகது எத்தனை ஆத்மீக உடங்குகம அது ஆவிக்குரிய மூட்டிமையாக இருக்கின்றது. இலங்கதே முகது வியாக்ஷா கரண்டுகி அடுத்து பிசாசன் என்ன செய்தான்? தேவியன் வஹன்சேகே வச்சனே தின பொறந்து அப்பிட்ட மமத்துவ ஏத்தி கரண்ட ஹேதுவா தேவன் கொடுத்தான வாக்கு தத்தங்களை குறித்து எங்களை பெருமையடைய செய்தான். கபடிகமையும் கே நாய்க்கு தீனா பொறந்துவாக் மே பொறந்து அல்ல விட கரண்ட அந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு வேலை செய்யும்படியா தந்திரமாக சொல்லுகின்றான். பைபிளே பொறந்து அல்லாண்டோனே மகே பிளம்பியுமட்ட நிமே. ஏனால் வாக்கு தத்தங்களை பிடிக்க வேண்டும் என்னுடைய ஒபே பிளம்பியுமட்ட நிமே உங்களுடைய உதலுக்கு என்னுடைய உதலுக்கு பைபிளே பொறந்து அல்லல ஒபத்மாத் எதையில்லன் விட கரண்டோனே தேவியன் வஹன்சே பயதி என்னாகும் சொந்தம் அப்பே அவசியதாவேட் அனுகூலவ தேவியன் வஹன்சேகே கெமெத்த பிரகாரேட அபிடாயிதி அன்னந்த நேரத்திலே அந்த தேவனுடைய சித்தத்தின்படி அந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு உரியதாகின்றது. எமனிசா தேவ பொறந்து வல திபென வசன தேரும் கனிமட அப்பிலங்க திவென்டோனா தேவியன் வஹன்சேகே சித்தே காலே தனகனிமஹா உன்வாசகே கெமெத்த தேரும் கனிம் அந்த வாக்குத்தங்கள் நிறைவேறத்தக்கதாகவும் அந்த காலங்கள் நேரங்களை தேவனுடைய உள்ளத்திலே என்ன இருக்கின்ற என்பதை அறிந்து கொள்வதற்கான அறிவு தேவை. அத்தம்மே உடங்கு கமிங் அப்ப யக்ஷா வட்டன்டேன அப்படி இல்லாத போன அந்த பெருமை நாளை பிசாசுகள் உலுத்தி விடுவான். உ அதிகாரனது அகீகரு கம உங்களுக்கே கீழ்ப்படியாமை உருவாக்குவான். யேசு வாசே பேருனா இயேசுவானவர் காத்துக்கொண்டார். பொறந்தோலின் உடங்கு என்ன சலசண்ட கியா வாக்குத்தத்திலே பெருமை அடைய செய்வான். லோகே வஸ்துவ தృష్ణாவ பெண்ணல இவரெல்லாம் தேவ நமஸ்காரே கண்ட கியா உலக வஸ்துகளை காட்டி தேவனு கொடுக்கன ஆராதனை ஏற்றுக்கொள்ள பார்த்தான். இயேசு ஆசே பேருனா இயேசு அதிலே பாதுகாத்தார். சபாவே துளே அபி மே காரணா துண உடுதுவதுவ பாலனே துள வெண்ட புலுவாம் மினிசுங்க ஹசரீம் துள வெண்ட புலாம் புத்கலே துள வெண்ட புலாம் அபி யக்ஷோ துரு கிரீம கர்ணவாய் கேல கியன்னே ඔවුන් ළඟ තිබෙන ඒ ක්‍රියාවන් නැති කර දමන්නට උවමනා කරන ලෙස මේ වචනය පාවිච්චි කොට යාඥාව පාවිච්චි කොට නිර්හාරය පාවිච්චි කොට සභාව ශුද්ධ කිරීම කරන්න ඕනේ වෙනි ආකාරයෙන් නැත්නම් මේ එළි වෙනකන් කෑ ගැව්වත් එළි වෙනකන් දඟල දඟල හිටියත් මේ මුළු බයිබලෙම කටපාඩමෙන් කියෙව්වත් වැඩක් නැහැ
ක්‍රියාවක් නැති ඇදහිල්ල මැරී තිබෙනවා සේම සභාව සුද්ධ මනාලියක් වෙන්නේ නැහැ ඔය කිසිම ක්‍රියාදාමයක. என்றால் தேவன் சொல்லுகின்ற ஒவ்வொரு காரியங்களையும் தலைமத்துவமோ அல்லது சபையோ கைகொள்ளாமல் இருப்பானால் அவர் வீணனானவர்களாக காணப்படுவார்கள். ஆகவே இந்த வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்திருக்கின்றார். தேவன் மயம்படும்படியாக கிரியை செய்யும்படியாகவே ஆகவே நாங்கள் தேவன் மயம்படும்படியாக வாக்குத்தத்தங்களை கைகொள்வோம். மினிசு ஹதாகன தீன சபாவுலி தேவலியவில் தீன சபாவை ஹாத்பாசகம் வெனஸ் என்றால் வேதத்தில் உள்ள சபையும் உலகத்தில் உள்ள சபையும் வேறுபட்டது. ஏனிசா திதாஸ் தானமேட்ட கலின் අපි ඔක්කොම අපේ ජීවිතවල තීරණ තීන්දුවගෙන සභා නායකයින්ගේ සිට පහළම නායකයින් දක්වාද සියලු ඇදහිලිවන්තයන්ගේ සිට සමූහය දක්වාද එකිනෙකනා තුල සම්පූර්ණම ජීවිතවල තීරණාත්මක මාරුවීමක් කරමින් සභාව විශුද්ධ තැනට ඇතුල් විය යුතුය. ஏனால் 2013 வருடத்துக்கு வருவதற்கு முன்பதாக சபையில் இருக்கின்ற பெரியோர் சிறியோர் நடத்திப்புக்காரர்கள் யாவர்களுமே இப்படியான ஒரு மாற்றத்தை தங்களுக்குள் உருவாக்கி கொண்டு புதியவர்களாக புதியவரிடத்துக்கு நாங்கள் கடந்து செல்ல வேண்டும். கிறிஸ்துவின் சபாவே லொகு பிவிதீமா போமாதலங்க கிறிஸ்துனுடைய சபையிலே பெரிதான எழுப்புதல் மிக அண்மையிலே இருக்கின்றது. லங்காவத்துல விசால பிவிதீமா கிறிஸ்துவின் சபாவை பென்வண்டான இலங்கையிலே இலங்கை தேசத்திலே கிறிஸ்துனுடைய சபையிலே தேவன் பெருதான எழுப்புதலை காண்பிக்க போகின்றார். அவன மாறுது அப்ரியல் வெத்தி கிறிஸ்துஸ் மகான்சகே சபாவ அத்தியாவசியம சாதகையாக வேண்டேனும். ஏனால் எதிர்வரான மார்ச் ஏப்ரல் ஆகும் மாதங்கள் ஆகும் பொழுது சபையானது இந்த உலகத்திலே மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துவிடும். அப்ப மிகம் இதில் ஹரியானே நாங்கள் இவ்வாறு இருந்தால் அது முடியாது. அப்ப காமரவல யாக்யா கருவோட எளியட பயின்றோம். நாங்கள் அறையில் இருந்து ஜெபிப்பதால எளிய வெளியே இறங்க வேண்டும். 120 தினே யாக்யா கல அத்தமாய் முனாது மே இயல மகாலட்ட வேலா ඔවුන් ආත්මෙන් පිරෙන්ට පටන් ගත් එතන නෙමෙයි එලි මහණේ මිනිසු දැක්ක ඒගොල්ලන්ගේ පිබිදීම මේ අපි හැංගි හොරා වැඩ කර කර ඉවරලා මේ රාජ්‍ය දිනින්න බෑ ඒ නිසා අපේ ඇතුළාන්තේ යාඥාව පිටතදි තමයි ලෝකය දකින්න ඕනේ මෙන්න මේ මිනිසු ශුද්ධාත්මෙන් පිරිලා මේ මිනිසු යක්ෂව දුරු කරනවා මේ මිනිස්සු රෝග සුව කරනවා නිකම් මේ ශාලාවල් වලයි හෝටල් වලයි එක එක තැන් වල මේ කරන කෝලං වලින් ලංකාවට බලපෑමක් එල්ල කරන්න බෑ ඒ වගේම ලෝකේ කොයි රටෙත් ඕක කරන්න බෑ කිතුනුවාට කිව්වේ ඉන්න තැනින් පිටත්ව ගොස් මාගේ වචනේ කතා කරලා මාගේ මහිමය පෙන්වන්නට ඔය ඇතුල් ගෙවල් වල අපිට වැඩ නැහැ අපිට තිබෙන්නේ වීදි වල හන්දි වල නගර වල යක්ෂයාගේ බලය බිඳීම යකා මුලා කරලා තියෙනවා මිනිසුන්ව ලෝකේ தேவியன் மகாசே கேமத்தை இஷ்டனோ கரான் ஏனால் 120 பேர் மேல் மாடியில் இருந்து ஜெபித்த போது அவர் வல்லமையை பெற்ற போதிலும் அவர் உள்ளே இருக்கவில்லை அவர் வெளியே சென்று வல்லமை வெளிப்படுத்தினார்கள் அற்புதம் செய்தார்கள் ஆகவே சபை என்பதும் உள்ளே இருந்து கண்ணாம்பூச்சி விளையாடுவது வண்ணமாக அவள் வெளியிலே இறங்கி தேசத்திலே சென்று தேவன வல்லமை வெளிப்படுத்தவும் அற்புதங்களை வெளிப்படுத்தவும் அதிசயங்களை செய்யத்தக்கதாக எழுப்பதுள்ள காரியங்களை சபையான செய்ய வேண்டும் லோகே முன சபாவத் தமங் இன்ன காமரின் எலியட்ட பயத்த பண்டோனா மே லோகேட்ட இயேசுஸ் மகான்சேகே ஜீவமானத்தை ஒப்பு கரண்டர் என்றால் இயேசுவான ஜீவன நிரூபிக்க வேணுமானால் எந்த சபையாலும் அறைக்குள்ளோ அல்ல ஹோட்டலிற்குள்ளோ இருந்து அவர்கள் ஜீவிக்காத வண்ணமா இது கிரியை செய்யாத வண்ணமாக அவர் வெளியில் இறங்கி புறப்பட்டு செல்லுங்கள் என்ற வண்ணமா செல்ல வேண்டும் ஆகவே நாங்கள் ஒளிப்படைவோம் அந்த மசேங்கர் பைபிள் பதேக்கிலே உடங்கு கமே ஆத்மே பிந்தின்றன சபாவத்துல தியும் ஆகவே சபையில் நான் மேட்டமே நாவியை நாங்கள் உடைக்க போகின்றோம் ஆசீர்வாத புக்தி விந்தீமட்ட விருத்தவ திபென்னாவு யக்ஷயாகே සියලු බැමි බිඳලා අපි ආත්මික අධිකාරීත්වයේ ගේන්ට යනවා අපි සන්තක දෙය භුක්ති විඳීමේ ධර්මිෂ්ඨ ශක්තිය දෙවියන් වහන්සේ අපිට දෙන්න යනවා ආශිර්වාද අනුභවික තඩය ඉරිකන තඩය නීක්කපට අන්ද සලිපේ නංග අනුභවිකතකදාන ഇടத்துக்கு දෙවණංගලයි කොඩිවර වඬු නානා මේ දවස් සති තුනේ කෙලවරේදී මේ වෙද්දිත් මේකේ බලපෑම දහස් ගානකට සිද්ධ වෙලා තියෙනවා. இந்த 3 වාරங்கள் වරුඹලොදු අනේඩ වාල්කලේ පෙරදාන තාක්කංගලයි දෙවණ ඒర్పடுத்தி இருக்கின்றார். கிண்ண එකතන තියෙන්න බෑ ஒருடத்தில் இருக்க முடியாது கிண்ண எக்கதன தியனகம் கிண்ண கொலர நிமிலேனோ அக்கினி ஒருடத்தில் இருக்க கூடாது அதில் இருந்து போக வேண்டும் கிண்ண හැමதிசம தியன்றனம் கிண்ண லவ் கிண்ணக் கொல அவிலேன்றன හැමதண்டம் ஏன்றால் அக்கினியானது காட்டு தீயே போந்து பரவ வேண்டும் ஏனிசா தம இயேசுவாஸ்க கிண்ண தனடம அவிலி திபே கே ஆகவே அக்கினி இப்பொழுதே பற்றி எரியிற என்று ஏச் சொல்லுகிறார் உன்வாஸ்க மங் ஆவே பொலவே கிணி கொடவல் கான நிமே கிணி அவுலவண்ட ஏன்றால் ஒருடத்தில் பற்றி எரிய வேண்டும் என்றே நான் பூமிக்கு வந்தேன் ஏனிசா போ ஆயகே ஆத்மே கதன தல்விலா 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 அந்தமே எத்தனம நிமிலேனோ நமத் மேக பத்து வேண்டுன சாம திசாவகட ஒரு கிளை அக்கினி எரிந்திருந்த அந்த இடத்தில் அணிந்து போன அப்படியே பற்றி எரிய வேண்டும் අපි බිනින්චන සෑම අපි තුල තිබෙනා වූ අධර්මය එඟුලුකුලින எல்லா අනීතිගල නංගු උඩයික පොහුනෝ සෑම කොල්ල කැමේ ආත්මය எல்லா වංජිකපටල කලවාන දානේ නිසා උඩනු කමේ සිතුවිල්ල
பணத்தின் மூலமா வந்த மீட்டுமையான காரியங்கள் எண்ணங்கள் இந்த இச்சை நிமித்தமாக பரிசுத்தரோட வல்லமை அனுபவிக்க முடியாமல் இருக்கின்றது என்றால் இந்த பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கின்றது மனுஷோ ஏட் ஆலேவி துமும் அனகன தமன்கே அதையில்ல விநாசகர கண்ணு போட பத்தலா அனே தங்கள் உருவை குத்தி கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது அத தேவன் மகாசகே தவச இது தேவனுடைய நாள் உங்களுக்குள்ளே சரியான காரணம் நிறைவேறாவிட்டால் வெளியே வருவது குப்பையும் வெளிப்பட முடியும் நீங்கள் விழுந்து ஓடும் மனிதனாக காணப்படுவீர்கள்
හැදුවරුව ஏனால் தேவன் மண்ணிலே மனிதனை உருவாக்கினார் හැබැයි ඒක අපිටත් කරන්න පුළුවන් அது எங்களாலும் செய்ய முடியும் හැබැයි අර දූවිලි වලට පණ දුන්නේ උන්වහන්සේගේ ආත්මය හෙළුවට පස්සේ ஆனால் அந்த மண்ணிலே உருவாக்கப்பட்ட மனிதனுக்கு தன்னோட ஜீவ ஆத்மாவை கொடுத்தார் අපේ ஆத்துவலின் புத்தியෙන් අපිට ඕන තරම් தேவஸ்தான හදන්න පුළුවන් ஏனால் எத்தனையோ சபையிலங்கட ஹையினாலோ அறிவினாலோ செய்ய முடியும் හැබැයි එතන ஜீவமானத்வයක් නැ ஆத்மே නැත්තම් அதுக்குள்ளே ஆவி இல்லாட்டால் ஜீவத்துவம் இருக்காது இமனிசா தமை உன்வாசே கியூவே ஆவிதன் தேவன் சொன்னார் அந்திம தவஸ்வலதி கடைசி நாட்களிலே ஆகே ஆத்மே சியலு மான்ஷன் பிட வகுறவன்னே யாவர்மே நாவி ஊற்றுவேன் உங்களாகே புத்ரோ உங்களே குமாரர்கள் தூவரு புள்ளும குமாரர்கள் அநாகத வாக்கியம் கேண்ட பட்டன் கண்ணோ திருதன் சொல்வார்கள் நம்ம தருணைன்ற தேனோ விசேஷ ஹங்கீமா ஏனால் வாலிவர்களுக்கு விசேஷத்தை காண தர்ஷன பென்வண்டேனோ நீங்கள் தரிசனத்தை காண போகிறீர்கள் ஆலங்கே மாலு காலே அவங்கே স্বপ্নவல நம்ம ஜீவத்வண்டேனோ ஏனால் அவர்கள் முதிர் வயதாகும் பொழுது அவர் சொற்பணத்திலே ஜீவிப்பார்கள் தேவன் வாசிக சபாவ சுத்தாய் ஏனால் தேவனுடைய சபை பரிசுத்தமானது ஓகே மாவதி வெண்டோன காலே உலகமே ஒளிப்படை வேண்டிய காலம் இதனத்தை மே வசன நிகம் கேனவாய் கேல இது வெறுமையா சொல்லவில்லை மேக்கே பிரதிபல லோகே விவித தங்வல தரட்டம தட்டகண்ட தேவன் வாசலசலாய் திபே ஏனால் இப்பொழுது உலகத்திலே பல பாகங்களிலே இதிலே பலன் காணத்தக்கதா தேவன் வழி திறந்திருக்கின்றார் சுவாமி ஆ பிரதமே வசனே அசன்னே நம் தென் அவதிவாவு இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை கேட்பினால் ஒளிப்படைங்கள் ஜீவத்தின ஸ்தானே கொய்தரம் பாலு நமது தேவன் வாசேன் போ ஜுவலித கரண்டேனோ ஏனால் நீங்கள் ஜீவிக்கன உபட கட்டான ஒரு இடமானாலும் உங்களை தேவன் உயர்த்த போகிறார் உங்கள் ஜீவிதே மனசு துல திமின வியாக்குல பாவே அவன் போ யோதேக் மின் கரனே கிட்டவண்டேனோ ஏன உங்களுக்குள்ள பலவீனங்க நீக்கி உங்கள் பலமனுள்ள மனுஷனா மாற போகிறார் பவுல் டு பகமாவாயத கண்ணே நம் மமனு போ ராஜகீய பூஜக சமூக லோகேட ஐதினோவி தேவன் வாசர் ஐதிவன தாசி அன்பவட பத்வெண்ட நீங்கள் தோ உலகத்துக்கு சொந்தமாகமல் தேவனுக்கு சொந்தமான ஊழியக்காரர்கள் பிபிதீம படன் கண்ணே வினிஷத் சமகாய் ஏண்டால் நியாயத்தி போடு கொடுத்த ஆசீர்வாதம் எழுப்பி மாகே கிரேசின வினிஷே படன் கண்ண காலே பவினென்னே ஏண்டால் அந்த நியாயத்தி போ வரபணிய காலம் வந்திருக்கின்றது வினிஷக் சமக பவித்ரவீமக் வேனோ ஏண்டால் அந்த நியாயத்தி போடு கூட பரிசுத்தம் உண்டாகும் பவித்ரவீமக் சமக சுத்தத்வே கேனோ அங்கே பரிசுத்தம் உண்டாகின்றது சுத்தத்வ சமக தர்மிஷ்டகமே கிரியாவந்தி வேனோ பரிசுத்தத கூட நீதி அங்கே காணப்படும் தர்மிஷ்டகமன சாபி பாசத்து ஆசீர்வாத லத்தோய நீ மேல் பரிசுத்தாமுள்ள ஆசீர்வாதம் உள்ளவன் உரும கரகண்டேனம் அவர் சுந்தரித்து கொள்வார்கள் ஏ உருமே அத ராத்திரி அபி கண்டேன்னி அந்த சுந்தரி நாங்கள் இப்ப அனுபவிக்க போகிறோம் தேவன் வாசே லங்காவ சொலவண்டேன்னே பல பராக்கிரமேன் ஏண்டா இலங்கைத்துள்ள வல்லமைகளை தேவன் அந்த அதிகாரங்களை அசைக்க போகின்றார் லங்காவே கிசி பாலகே கூட பெரி வேணவா அவங்கே காம்பீரகம தபாகண்ட அவன் செலவென இப்படலி வெண்டை அண்ணே இந்த தேச இந்து அதிபதிகளுக்குமே தங்களோட அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் போகும் அப்படி வனாகி சோதியோமே நெகிட்ட இலக்கியக் தென்டேனோ மே ராட்டட நாங்களோ பலவான்களாக எழுந்த அந்த காரியங்களை செய்ய போகின்றோம் அவன் பிப்பாசேன் முவா தியதல் லங்கட துவன்னேனோ வாகே கிறிஸ்து சுவாசகே பாமுல சபாவதன கண்டேனோ மானான நீரவு கொனக்கி வாஞ்சி தோடுது போந்து சபையானது வாஞ்சியோடு கூட ஓட வேண்டியிருக்கிறது மேக வெதகத் நிமேஷம் இதெல்லாம் விசேஷித்தான முக்கியமான ஒரு நேரமாக இருக்கிறது அபி நகிட்டினோ தேவ பாமுல நாங்கள் தோசுமத்தில் எழுந்து நிற்க போகின்றோம் அபி சொலவண்டேனோ அபே அதுலாந்தே நாங்கள் எங்கள் உள்ளான மனதை அசைக்க போகின்றோம் அபி அதுலாந்தே சம்பூர்ண பௌருகால தாண்டேனோ நிஷ்பல சமதேம எலியட ஏனால் வறுமையான காரியங்களை சுரண்டு வழி எடுக்க போகின்றோம் தேவியன் மாசர ஹாஸ்கம் அக்கரண்டு புலுவா தேவனுக்கு அற்புதம் செய்ய முடியும் தேவியன் மாசர பலவந்ததை அக்கரண்டு புலுவா தேவனுக்கு வல்லமையான காரியத்தை செய்ய முடியும் விடுதலையாக்கும் லோகவாஸ்கம் வெண்டேனோ தேவன் பெரிய அதிசயம் செய்ய போகின்றார் ஒவ்வொரு கவுருத் ஆபுனசி தேவல் தேவன் வாசம் இதர கரண்டேனோ ஏனால் நீ எதிர்பாராத காரியத்தை தேவன் செய்ய போகின்றார் ஒவ்வொரு கல்பனா கரை சமாரக்கட மே மனுஷர பிஸ்வேதல மேதர கவுதி இன்ன சுவ வெண்ட கியலா செலவளையில நீங்க நேக்கல அவருக்கு இவன் பைக்கே போல யாரும் மேதர இன்ன தமன் ஜீவிதே ஆவுஷ வலட சமுதெண்ட அதவனவன இன்ன மனுஷோ ஏனால் நீங்கள் எல்லாம் உங்கள் ஆயுசு முடியத்தக்கத கை காட்டி கொண்டிருக்கிறீர்கள் நமோ தேவியன் வாசு பலவ ஜீவத்கரம் அண்டேனோ ஏனால் தேவன் உங்களை வா ஜீவிக்க வைக்க போகின்றார் தேவியன் வாசுகே பய பமின் லாதிமேனோ தேவன் நேரம் வந்திருக்கின்றது தாசேனி மானுஷே மரண்ட
என்றால் ஊழியக்காரங்க மாம்சத்தை அழித்து மனுஷ பவன் மீது அதை பேசின எல்லா இடத்திலையும் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள்.